கோடியாக பட்ஜெட் போட்டு எடுத்த ஸ்குவிட் கேமை தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது லோ பட்ஜெட் ஸ்குவிட் கேம், அதாவது 5 பைசா செலவே இல்லாமல் எடுத்த ஸ்குவிட் கேம். என்னடா அது ஃபர்ஸ்ட் கேமில் செத்தவங்களாம் இந்த கேமில் உயிரோட வர்றாங்களே நீங்கள் நினைக்கலாம். பட் இது லோ பட்ஜெட் ஸ்குவிட் கேம் அப்படிங்கிறதுனால எங்களுக்கு நடிக்கிறதுக்கு ஆட்கள் தேவைன்னு போட் போடுற அளவுக்கு எங்களுக்கு ஆட்கள் தேவைப்பட்டுச்சு நடிக்கிறதுக்கு. ஸோ அதனால இருக்கிற ஆளை வச்சு மறுபடியும் ஸ்குவிட் கேம் எடுத்தோம். இது என்னடா கேம், இது ஸ்குவிட் கேமில் நாங்கள் பார்த்ததே இல்லை நீங்கள் யோசிப்பீங்க. பட் இது லோ பட்ஜெட் ஸ்குவிட் கேம் அப்படிங்கிறனால நாங்களே 90s கிட்ஸோட கேம்லேருந்து ஒரு கேமை இந்த கேமுக்குள்ளே ஆட் பண்ணிட்டோம். இந்த கேமோட நேம் தான் பச்சை குதிரை. இந்த கேமோட ரூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குனிஞ்சிட்டு இருக்கவங்க மேலே ஓடி வந்து தாவுறவங்க தாவும் பொழுது அவங்களோட காலோ உடம்போ தரையில் பட்டுச்சு அப்படின்னா இவங்க குனிய ஆரம்பிச்சிடணும். அண்ட் ஆப்போசிட் டைம் இவங்க மேலே தாவ ஆரம்பிச்சிருவாங்க. அண்ட் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த கேமை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணவே பண்ணாதீங்க. என்னதான் 5 பைசா கூட செலவில்லாட்டினாலும் கூட கண்டஸ்டன்ஸுக்கு ரூல்ஸ் சொல்லி புரியவே அரை மணி நேரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த திரும்பி பார்க்குற பொம்மைக்கு 6-7 ஆடிஷன் வேறு. கடைசியில் கண்டஸ்டன்ஸுக்குலாம் கஷ்டப்பட்டு ரூல்ஸை புரிய வச்சா பொம்மைக்கு ரூல்ஸ் புரியாமல் பொம்மை சொதப்ப ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் பொம்மை 2 தலையில் தட்டி அடுத்த பொம்மையை ஆடிஷனில் உள்ளுக்கு இறக்கணும். இது லோ பட்ஜெட் ஸ்குவிட் கேம், அதனால் எங்கிட்ட கண்ணெல்லாம் வச்சு சுடுற மாதிரிலாம் ஆக்ட் பண்ண முடியாது, நீங்கள் தான் செத்த மாதிரி ஆக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு கண்டஸ்டண்ட்டை சொல்லியிருந்தோம். அதில் ஒரு கண்டஸ்டன்ட்டு செத்ததுக்கு அப்புறமாவும் தலையை தூக்கி எந்திரிச்சு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தார். ஸோ மறுபடியும் ரீடேக் போயிடுச்சு.